ஓ பைக்ல போக கூடாதா? ஒரு கொடுமை நடந்திருக்கு. ஸ்மார்ட் பைக்குன்னு இங்க ஒண்ணு கேன்சல் பண்ணாலும் என்ட்ரைட் கொடுத்தாலும் போகவே மாட்டேங்குது பாத்தீங்களா? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் டாமினிக். வீடியோ எடுத்துருக்க பார்த்தீங்கன்னா சைமன். அங்கே வந்து வீடியோவில் யார் முக்கியமான நபர் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாகரன். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் இருக்கோம். இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்? சைக்கிள் ரிவ்யூ பண்ண போகிறோம். கொடுமை நடந்திருக்கு. ஸ்மார்ட் பைக்குன்னு இங்கே ஒன்று பெரிய ஸ்மார்ட் பைக் இல்லைங்க, இது ஸ்கேம் பைக். வந்து சைக்கிள் காமி. நான் வந்து இந்த சைக்கிள் தான் ஸ்கேன் பண்ணேன். நம்பரை காட்டு, சைக்கிள் நம்பரை காட்டு. நான் வந்து ஆன் பண்ணேன், வரவே மாட்டேங்குது. கேன்சல் பண்ணாலும் என்ட்ரைட் கொடுத்தாலும் போகவே மாட்டேங்குது பாத்தீங்களா? இதுல வந்து இங்க பாருங்க, அன்லாக் ஆஃப் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ஆன் பண்ணிட்டேன். ஸ்மார்ட் பைக் ஸ்கேம் அப்படின்றது சாதா சைக்கிள் மட்டும் தான் நடக்குதா, இல்லை இது ரெட் கலர் எல்லோ கலர் இருக்க பணக்கார சைக்கிளும் நடக்குதா? என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை முழுசா பாருங்க. ரெட் கலர் சைக்கிள்னு சொல்றா பண்ணியாச்சு. ரெட் கலர் சைக்கிள். The location you have set is different from your current location. ஆமா அந்த சைக்கிள் ப்ரோ. ஃபர்ஸ்ட் அங்க இருந்தீங்களா, இப்போ இங்க வந்திருக்கீங்க. அந்த ரைனியூ சேஞ்சஸ் கூட நோட் பண்ணுங்க. சாட்டலைட்ல கனெக்ஷன் கொடுத்துருவோம் இந்த ஆப். என்னென்ன சொல்றான் பாருங்க. ஏய் மெடிக்கல் மிராக்கிள். गाइस இது ஸ்கேம் இல்ல, உண்மையிலே வருது. கம்மியான சைக்கிள் எடுத்தாது ஓப்பன் ஆக மாட்டேது. அதே விலை ஜாஸ்தியான ஒரு செகண்டுக்கு ஒரு நிமிஷத்துக்கு ₹1 அப்படின்ற சைக்கிள் எடுத்தீங்கன்னா गाइस நான் போற சைக்கிள். சின்ன வயசுல இருந்து வந்து சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்பட்ட கனவை வந்து ஸ்மார்ட் பைக் வந்து இது நிறைவேற்றிருக்காங்க. गाइस ஆரம்பிச்சுட்டேன். ரொம்ப கடினமா இருக்கு ஓட்ட. ஏய் டைம் ஆகுது, எவனா ஒருத்த போங்கடா. பக்கத்துல இருக்குடா. இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்று விடும் அன்பின் கருவி. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா என்ன மெதிக்க தான் முடியல. ஆனா இது வந்து எதுவுமே ஒர்க் ஆகல. ஆமா. இது கொடுத்துருக்காங்க, ஃபியூவல் கொடுத்துருக்காங்க. ஆனா வெறும் ஸ்டிக்கர். இங்க பாருங்க, ஆன் எதுவுமே அடிக்காது. லைட் கூட இருக்கு. நீங்க அண்ணா உட்கார வச்சுக்கோங்க. ஆனா இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. நீங்க எப்படி திருப்பினாலும் இந்த இது அப்படியே தான் இருக்கும். R15 பை மிஸ் யூ. ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுன்னு ஆசைப்பட்டு முதல்ல சைக்கிள் வாங்கின தம்பி வாங்கல, வாடகைக்கு எடுத்து. கூடிய சீக்கிரம் இந்த வாடகைக்கு எடுத்தது சொந்தமா வாங்கி வீடியோ போடு, சப்ஸ்கிரைப் பண்ணு. இருக்கோம் 4 பேர் 5 பேர். இப்போ என் பண்ண போறேன் 20 ஆனா இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து காமிக்காது. அது ஒழுங்கா மூடணும். மறுபடியும் முதல்ல இருந்தா. ஹாய் गाइस முடிஞ்சிருச்சு. 21 ரூபாய். நம்ம 17 நிமிஷம் தான் ஓடி இருக்கோம். ஆனா ஃபர்ஸ்ட் 3 நிமிஷத்துக்கு ₹6 போடலாம். ஓகே गाइस. It was at this moment that he knew. ஓ பைக்ல போக கூடாதா? ஆக்சுவலாக நமக்கு அது தெரியும். போலீஸ் கிட்ட மாட்டிக்கணும். நம்ம ரகசியமா இப்போ தெரியாத மாதிரியே போயிட்டு இருக்கோம்.